ஒரு சில ஏஜென்சிகள் உக்கம தொப்பியதாக கண்டிப்பா எல்லாரும் தொப்பியை போட்டுக்க வேணாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஆய்போன் வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. சிங்களம் தெரிஞ்ச ஆட்கள் வந்துட்டு பின்னுக்கு போய் பார்க்கலாம் வீடியோவை. சிங்களம் தெரியாத ஆட்கள் வீடியோ ஆரம்பத்திலே பாருங்க. சரியா? ලංකාවෙන් ආව මිනිස්සයව දැන් ලංකාවේදී මොකද දැන් මේක මෙයාව 1050කට වික්කා කියලා ඒජන්සි එක්කෙනාට වැඩියෙන් මුදලක් වියදම් වුණාද දවස් දෙක ගෙවල් වල වැඩ කරනකොට දවස් දෙකට පඩියක් දෙනවා. இந்த வீடியோவை நான் வந்துட்டு இந்த வீடியோட கடைசியில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். சரியா? சிங்களம் தெரியாத ஆட்கள் வீடியோ ஆரம்பத்தில் பாருங்கள். சிங்களம் தெரிஞ்ச ஆட்கள் வீடியோ வந்துட்டு கொஞ்சம் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் என்னன்னு சொல்லி. அதாவது நம்ம சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான், இந்த ஒரு சில ஏஜென்சிகள் வந்துட்டு இந்த வெளிநாட்டு தொழிலாளர்களை வந்துட்டு இந்த மாடுகளை ஏற்றுற மாதிரி ஏற்றுறாங்க. சரியா? ஏற்றும்போது இவங்க சொல்கிற ஒரு விடயம் தான், ஏஜென்ட்ஸால் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறது உங்களுக்கு வந்து 2 லட்ச ரூபா தரம், 3 லட்ச ரூபா தரம், 4 லட்ச ரூபா தரம்னு சொல்லி பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு மக்களை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுறாங்க. சரியா? ஏற்றும்போது இந்த மக்கள் இப்போ அந்த தாரண்டு சொன்ன பணத்தை வந்துட்டு மக்கள் கேட்கும்போது சொல்கிறாங்க எப்படின்னு சொன்னால், நீங்கள் போங்க, நீங்கள் அங்கே போய் திறங்கினத்தோடு இங்கே உங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் அந்த பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறமா வந்துட்டு இவங்க வந்துட்டு இந்த பணத்தை கொடுக்குறதில்ல. பெரும்பாலும் நம்மளுக்கிட்ட வந்த கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குது. சரியா? பெரும்பாலும் வந்துட்டு 1 லட்ச ரூபா தரம், 2 லட்ச ரூபா தரம்னு சொல்லி எல்லாரையும் வெளிநாட்டுக்கு ஏற்றிட்டு போட்டு இங்கே கொண்டு வந்தும் ஒவ்வொரு வீடுகளில் வந்து மாற்றி ஒவ்வொரு வீடுகளில் விற்கிறாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளோ? ஸ்ரீலங்காவிலேருந்து வரும்போது இவங்க கொடுக்குறாங்க ஒரு 25,000 30,000 ரூபா, மேக்ஸிமம் ஒரு 50,000 காசு தான் கொடுக்குறாங்க. சரியா? ஆனால் இவங்க ஆரம்பத்தில் சொல்கிறது, பாஸ்போர்ட்டை பாரம் கொடுக்கும்போது சொல்கிறது வந்து 2 லட்ச ரூபா தரம், 3 லட்ச ரூபா தரம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இந்த சிஸ்டருடைய வீடியோ வந்து நான் பின்னுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன், முழுமையாக பாருங்கள். இப்போ இந்த சிஸ்டருக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் சுமாராக ஒரு 22,000 ரூபா காசு தான் அப்படி தான் கொடுத்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஏஜென்சியில் பாஸ்போர்ட்டுகளை பாரம் கொடுத்ததுக்கு அப்புறமா ஏஜென்சியில் கொடுக்கக்கூடிய பச்சை தண்ணிக்கும் கூட காசு எடுத்துட்டு தான் இந்த மக்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. சரியா? நம்ம வந்து எல்லா ஏஜென்சியும் குறிப்பிட்டு சொல்லல, ஒரு சில ஏஜென்சிகள். சரியா? அதனால வந்துட்டு எல்லாருமே தொப்பியை போட்டுக்க தேவையில்ல, ஒரு சில ஏஜென்சிகள். அதனால வந்துட்டு இப்போ நான் பார்த்தோம்னு சொன்னால் உண்மையிலே இந்த ஏஜென்சிக்காரர்கள் ஒரு சிலர்கள் வந்துட்டு ஆடம்பரமான வீடுகள், ஆடம்பரமான வாகனங்கள் இதில் எல்லாம் வந்துட்டு போகிறாங்க. காரணம், இந்த வெளிநாட்டு தொழிலாளர்களை வந்துட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றி சம்பாதிக்கக்கூடிய ஒரு சில ஏஜென்சிகள். சரியா? ஏஜென்சிகள் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. இதில் வந்து பொதுவாக வந்துட்டு ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி காரியத்தில் செய்கிறாங்க. நாளைக்கு அவங்களுக்கு வந்துட்டு வீடுகளில் வந்துட்டு போட்ட வீடுகளில் சரி பிரச்சனை சொன்னது பிறகு ஏஜென்சிக்கு கால் பண்ணால் 6 மாதம் பொறுங்க, 4 மாதம் பொறுங்க, 3 மாதம் பொறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? உண்மையிலே வந்துட்டு இதெல்லாம் உங்களுக்கும் இந்த ஒரு சில ஏஜென்சிக்காரனுக்கு இதெல்லாம் வந்து பெரிய சாபக்கேடாக தான் வந்து அமையும். சரியா? பெரிய ஒரு சாபக்கேடாக தான் வந்து அமையும். காரணம் என்ன சொன்னால் வந்து நீங்கள் மக்களை காசிக்காக வேண்டி பொய் சொல்லி ஏற்றுமதி பண்ணுறீங்க. சரியா? இடத்துல வந்து சொல்லணும்னு சொன்னால் நிறைய விடயங்கள் சொல்லணும், இனி நான் சொல்கிறதுக்கு இல்லை. அதனுடைய ஒரு சில விடயங்களை வந்துட்டு இந்த சிஸ்டர் சொல்லுவாங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். சரியா? இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. මේ මුලින්ම කියනවා මේ වීඩියෝ එක හරි බලධාරීන් හම්බ වෙනකන්, හරි බලධාරියෙකුට මුණ ගැහෙනකන් මේ වීඩියෝ එක ෂෙයා කරලා දෙන්න. හොඳ? මේ අපේ මෙහි ලංකාවේ මේ ඇවිල්ලා මේ ආපු හවුස්මේට්ලා ඉන්නවා. හොඳේ? අපේ සහෝදර සහෝදරී ඉන්නවා. මේ ඒගොල්ලොන් දැන් ඉස්සෙල්ලාම ආපු ගෙදර හොඳ නෑ, හරි කරදර හරි මොනවා හරි වෙලා ඒගොල්ලොන් දැන් ඒජන්සි වලට ඇවිල්ලා ඉන්නවා. හොඳයි? ඒජන්සි වලට ඇවිල්ලා ඉන්නවා. දැන් ඒජන්සි වලින් දැන් ඒගොල්ලොන් ලංකාවෙන් 8:00ට 8ට ඔහොම තමයි ඇවිල්ලා තියෙන්නේ. හොඳයි? ආපු ගණන් දන්නේ නැහැ. මොකද අපිට ලංකාවෙන් එනකොට මේ අපිට හම්බෙන්නේ මේ සොච්චම් මුදලක් නේ. අපිට දෙන්නේ නැහැ. ලක්ෂ මේ 4-5ව අපිට දෙන්නේ නැහැ. කොහොමද? අපිට ඕනනම් දේවි මේ ලක්ෂ 2ක් දෙන්නම් කියාවි. ඒකෙත් අරකට කැපුවා මේකට කැපුවා කියලා මට නම් 22,000ද කොහෙද හම්බුනේ. මේ ඉතින් ඒක නිසා අරකට කැපුවා මේකට කැපුවා කියලා හම්බෙන්නේ සොච්චම් ගානක්. හොඳයි? මේ දැන් එහෙම ඇවිල්ලා දැන් මම දන්න තරමින් ගෙවල් දෙක තුනකටම ওই කට්ටිය ගෙනිච්චා 8:00. හරිද? 8යි 8:00යි 7යි 7:00. ලක්ෂ. හරිද? ওই ගණන් වලට ගෙනිච්චා.
දැන් එයා අර ඉස්සල්ලා ආපු ගෙදර හොඳ නැහැ කියලා ඒජන්සියට ගෙනාවු කට්ටිය මේ යුද්ධයෙන් තියෙනවනේ. දැන් මේ යුද්ධය මේ වෙච්ච නිසා දැන් වැඩකාරයෝ ලංකාවෙන් ගෙන්නන්න බෑනේ. ඒක නිසා දැන් ඒජන්සි කට්ටිය දැන් ඒක ආයුධයකට අරගෙන අර කට්ටියට ගෙවල් හොඳ නැත්තම් ඒජන්සි වලට ගෙන්න ගන්නවා. ගෙන්නගෙන ඉවර වෙලා ඒගොල්ලෝ මොකද කරන්නේ? දැන් මේ වැඩකාරයෝ විකුණන්නේ 1000යි 1050යි. දැන් ඒ මොකද? දැන් ලංකාවෙන් ආව මිනිස්සයව දැන් ලංකාවේදී මොකද දැන් මේක මෙයාව 1050කට වික්කා කියලා ඒජන්සි එක්කෙනාට වැඩියෙන් මුදලක් වියදම් වුණාද? දවස් දෙක ගෙවල් වල වැඩ කරනකොට දවස් දෙකට පඩියක් දෙනවා. ඒ පඩි වැඩකාරයට දෙන්නේ නැහැ නේ. ඒව ගන්න ඒජන්සියෙන්. හරිද? එතකොට මේ දැන් 1050ක් දැන් මෙයා වැඩි ගානකට වික්කා කියලා ආපහු වැඩකාරයට තව ලක්ෂයක්වත් දෙනවද? මොකද්ද මේ අසාධාරණේ? මේවා පේන්නේ නැද්ද මේ ඇස් කන් නාසන් ඇස් පේන්නේ නැති මේ ගොළු අන්ධේ බීරේද මේ විදේශ සේවාවල ඉන්නේ? ඇයි යන්නේ මේ අසරණ මේ ගෑනුම දැන් මාස 6ක් ඒ ගෑනු කෙනා ගෙවල් 3-4කට ගිහිල්ලා. ඉතින් දැන් තව කොච්චර කාලයක් ওই විදිහට ගෙවල් වලට දායිද දන්නේ නැහැ. දැනුත් කතා කරා ඒක ගෙදරකින් කතා කරලා දන්න වැඩ කරන කෙනෙක් ඉන්නවනම් දෙන්න කිව්වා. මං කො මෙන්න මෙහෙම කෙනෙක් ඉන්නවා මෙහෙමයි කියලා. 1050කට ගන්න කැමති නැහැ. අයිය අහනවා 1050 850 ගෙන්නන්නේ. ඉතින් ඒජන්සියෙන් අහුවාම කියනවා දැන් එහෙම ගෙන්නන්න විදියක් නැහැලු. දැන් මෙහෙම යුද්ධලු දැන් වැඩකාරියෝ එන්නේ නැහැලු අරකලු මේකලු. දැන් හරි දැන් 1050කට වික්කයි කියන්නකො අපිට කමක් නැහැ. එහෙම කීයට වික්ක 15කට වික්කත් අපිට කමක් නැහැ. දැන් මේ හම්බෙන මුදලෙන් වැඩිපුර හම්බෙන මුදල මේ අපි දැන් මට දෙනවද මම වික්කයි කියන්නකො. දැන් මටත් දෙනවද ලක්ෂයක්වත් මටත් දෙනවද? මෙන්න උඹව මම වැඩි ගානකට වික්ක නිසා මේ උඹට සන්තෝෂම් කියලා මට ලක්ෂයක් දෙනවද? දවස් දෙක ගානේ වල ගෙවල් වලට තම මටත් ඒ හම්බෙන ගාන තුන් ගන්න වැරෙන්න තියාගෙන කන්න දෙනවට කියලා කියන්න එපා. මොකද මේ වැඩකාරියෙක් මෙහෙට ගෙන්නනකොට ලක්ෂ 4-5ක් එහෙන් ගන්න වගකීමක් ඇතුවනේ. එතකොට මේ බත් ගොඩක් කන්න දෙන්නේ නැහනේ. ඒ කන්න දෙන බත් ටිකට ලක්ෂ ගණන් අරගෙන තියෙන්නේ. හොඳේ. සාධාරණයක් ඉෂ්ට කරන්න මෙහි ඇවිල්ලා මේ අසරණ වෙලා ඉන්න මිනිස්සුන්ට මේක හැමදාමත් කෑ ගහ කියනවා. මොන හෙනයක්ද අප්පා මේ වෙලා තියෙන්නේ? මේ අම්මලා ඊට පස්සේ හෙන ඉල්ලනවා. අම්මලාගේ ඇස් වලින් වැටෙන කඳුළු සාප වෙනවා මං හැමදාම කියන කතාව. මේ ඇස් කන් තියෙන මේ බලධාරීන්ට මේව පෙන්ලා මේව සාධාරණ ඉෂ්ට කරන්න. ගොන්නු පටවන්න වගේ මේ හරක් මස් කඩවලට දක්වන්න වගේ මෙහෙට දක්කලා ගෑනු හොයන්න බලන්න නැතුව ඉන්න නැතුව. நபீல் தமிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.